SNG ஹவுஸ் ரீஒர்க்கிங். உங்கள் வீட்டில் வெடிப்பு, வாட்டர் லீக்கேஜ் உள்ளதா 100% சரி செய்து தரப்படும். கெமிக்கல் இல்லாமல். பொதுவா வீடு கட்டுறப்போ இந்த வாட்டர் லீக்கேஜ், வெடிப்பு வர்றது பெரிய பிரச்சனை. மற்றவங்க ரீஒர்க் பண்றதுக்குமே நீங்க பண்றதுக்குமே என்ன வித்தியாசம்? தண்ணி தொட்டி கட்டுறாங்க, அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது, கட்டுற முறைகள். அப்புறமா வீடு கட்டுறதுக்கு அதுக்கு ஒரு முறை இருக்குது. இதெல்லாம் போக முக்கியமான பார்த்தீங்கன்னா மேலே மொட்டை மாடி சுருக்கி போடுறதுக்கு அதுக்கு ஒரு விதம் இருக்குது. இதெல்லாம் யாருமே தெரியாம அதை கட்டியிருப்பாங்க. அப்படி கட்டியிருந்து அதில் வர ரீஒர்க்கெல்லாம் நான் நிறைய பண்ணி கொடுத்துருக்குறேன். அதில் ஒன்று கூட இதுவரையும் ஃபெயிலியர் ஆனது கிடையாது. இது எல்லாமே நான் ரெடி பண்ணி தான் கொடுத்துருக்குறேன். 100 கணக்காக மேலே நான் வீடுகளுக்கு மேலே பண்ணியிருக்கிறேன். பொதுவாக வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் லீக்கேஜ், விரிசல் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் ரீஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க, ரைட்டு. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் புதுசாக வீடு கட்ட முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதை நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா? தாராளமாக கட்டி தருவேண்ணா. நீங்கள் எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செஞ்சால் மட்டும் போதும். அப்ரூவல் பிளானிங் இதை மட்டும் கொடுத்தா போதும். மறுபடியும் உங்கள் லைஃப் லாங் வரையுமே இந்த விரிசல் வர்றது, வாட்டர் லீக்கேஜ் வர்றது எதுவுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுண்ணா. 100% லைஃப் லாங் வரையுமே அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். மிஸ்டர் நாகராஜ் SNG ஹவுஸ் ரீஒர்க்கிங் அப்படிங்கிற பேரில் வீட்டில் ஏற்படுற இந்த விரிசல், வாட்டர் லீக்கேஜ் இந்த மாதிரியான பிரச்சனைகளை அழகாக ரீஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லாக இவர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ரீஒர்க் வேலைகள் மட்டும் இல்லாமல் புதுசாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம் அப்படின்னாலும் அதுவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இவர் ஏற்கனவே பண்ண ஒர்க்ஸோட வீடியோலாம் இவரோட யூடியூப் சேனலில் போட்டிருக்காரு. அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க இவரோட வேலைகளை போய் பாருங்க. இவரோட சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க இவரை தொடர்பு கொண்டு பேசுங்க.